வேர்ல்டிலேயே 2வது நீளமான நதி தான் அமேசான். இதோட நீளம் எவ்வளவுனா ஏறக்குறைய 4000 மைல்கள். 9 நாடுகள் வழியா அமேசான் நதி பாஞ்சிட்டு வந்தாலும் 60% பிரேசில் வழியா தான் பாயுது. ஆயிரக்கணக்கான உயிரினங்களோட உறைவிடம் தான் இந்த அமேசான் காடுகள். வேர்ல்டிலேயே ரொம்ப கொடூரமான பல உயிரினங்களையும் அமேசான் காடுகள்ல இருந்து கண்டுபிடிக்கவும் செஞ்சிருக்காங்க. ஆழம் தெரியாம கடலோட ஆழமான பகுதிக்கு போறது போலதான் ஆபத்துகள் நிறைஞ்ச இந்த அமேசான் காடுகளுக்கு உள்ளாடி போறதும். இந்த அமேசான் காடுகள் கண்ணுக்கு இனிமையான காட்சிகளை கொடுத்தாலும் தனக்குள்ளே மிகவும் கொடூரமான பல ஆபத்துகளை ஒழிச்சு வச்சுட்டு தான் இருக்கு. அதனாலதான் அமேசான் அப்படிங்கிற பூமியோட சொர்க்கத்துக்கு போறதுக்கு இன்னைக்கு மனிதர்கள் பயந்துகிட்டே இருக்காங்க. அதையும் தாண்டி நாம அமேசான் காட்டுக்குள்ளாடி போனோம்னா நாம எதிர்பார்க்காத பல விஷயங்களும் நமக்காக காத்துட்டு இருக்கோம். எது நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு மனசை திடப்படுத்திக்கிட்டு அமேசான் காட்டுக்குள்ளாடி போனோம்னா நாம என்னவெல்லாம் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். எந்த நேரமும் மரணத்தை முன்னாடி பாத்துக்கிட்டு அமேசான் காடுகள்ல பயணம் செய்யற வேலையில நம்ம ரொம்பவும் அச்சுறுத்துற உயிரினங்கள் எதெல்லாம் அப்படிங்கறதான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். பிளாக் கைமன் அமேசான்ல உள்ள ஆபத்தான உயிரினங்கள்ல முக்கியமானது அலிகேட்டர் வகையை சேர்ந்த பிளாக் கைமன். இந்த பிளாக் கைமன்கள் 20 அடி நீளமும் 450 கிலோ எடையும் இருக்கும். ரொம்ப புத்திசாலிகளான ஒரு உயிரினம் தான் இது. இதோட ஆயுட்காலம் எவ்வளவுனா 50 முதல் 80 ஆண்டுகள். இவைகளோட முக்கிய உணவுகள் எதெல்லாம்னா பிரானாக்களும் கேட்ஃபிஷ்களும் தான். ஆனா பசியோட இருக்கிற டைம்ல இவைகளுக்கு முன்னாடி யார் போனாலுமே கண்டிப்பா இந்த பிளாக் கைமன்களுக்கு இரையாக வேண்டியதுதான். அதனாலதான் அமேசான்ல காணப்படுற ஆபத்தான உயிரினங்களோட லிஸ்ட்ல இந்த பிளாக் கைமன்களும் இடம் பெற்றிருக்கு. புல் ஷார்க் இந்த ஷார்க்கள் சாதாரண ஷார்க்குகளை விட ரொம்ப டிஃபரெண்டானது. இவைகளுக்கு நீர்ல நிலத்திலே வாழ்றதுக்கு முடியும். ஆய்வாளர்களோட கருத்துப்படி பூமியில உயிர் வாழ்ந்துட்டு வர ஷார்க்குள்ளே ரொம்ப ஆபத்தான ஷார்க் இதுவாதான் இருக்க முடியும். அது மட்டும் இல்ல இவைகளுக்கு உப்பு நீர்லையும் சுத்தமான நீர்லையும் ஒண்ணு போல வாழ முடியும். இவைகளுக்கு முன்னாடி வந்து மாற்ற எல்லா உயிரினங்களையும் இரையாக்கிடும். அது தன்னோட சொந்த குஞ்சுகளா இருந்தா கூட இரையாக்கி சாப்பிட்டுடும். அரபேமா ஃபிஷ் நீர்ல காணப்படுற மற்றொரு ஆபத்தான மீன் தான் அரபேமா ஃபிஷ். ஏறக்குறைய 15 இன்ச் நீளமும் 200 கிலோ எடையும் இதுக்கு உண்டு. இதோட தடைகள்ல மட்டுமில்ல அவைகளோட நாக்கிலையும் கூர்மையான பற்கள் உண்டு. எந்த ஒரு உயிரினத்தை திடீர்னு அட்டாக் பண்ண இந்த அரபேமா ஃபிஷ்களால முடியும். பெரும்பாலும் மீன்கள் தான் இவைகளோட முக்கிய உணவா இருந்துட்டு இருக்கு. ஆனா இவைகளும் பசியோட இருக்கிற டைம்ல யாராவது பக்கத்துல போனாங்கன்னா அவங்களும் இரையாக வேண்டியதுதான். பாய்சன் டாட் ஃப்ராக் அமேசான் காடுகள்ல நாம நடந்து போயிட்டு இருக்கிற டைம்ல நாம ரொம்ப பயப்பட வேண்டிய ஒரு உயிரி தான் இந்த பாய்சன் டாட் ஃப்ராக். சாதாரண தவளைகள் விடவும் ரொம்ப டிஃபரெண்டானதான் இந்த தவளைகள். ரொம்ப அழகா இருக்கிற இந்த தவளைகளை நம்ம பிடிச்சோம் அப்படின்னா அடுத்த செகண்டே அவைகளோட விஷம் நம்ம உடம்புல ஏறிடும் அப்படிங்கறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆராய்ச்சியாளர்களோட கருத்துப்படி ஒரு பாய்சன் டாட் தவளைக்கு 10 மனிதர்களை கொல்லுற விஷயம் அதோட உடம்புல இருக்குமா. அதனாலதான் கொடிய விஷம் உள்ள ஒரு பாம்பு போலதான் இந்த தவளைகளும். இந்த தவளைகளால மனுஷங்களை நீர்லயும் நிலத்திலையும் வச்சு கொல்ல முடியும். பிரானா வேர்ல்ட்லயே ரொம்ப ஆபத்தான மீன்கள்ல ஒண்ணுதான் பிரானா. அளவில் இவை சிறியதா இருந்தாலும் பெரிய மீன்களை விடவும் ஆபத்தானதான் இவைகளோட ஒவ்வொரு கடியும். இந்த பிரானா மீன்கள் எப்பவும் ஒரு குரூப்பா தான் சுத்திக்கிட்டே இருக்கும். மற்ற உயிரிகள் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் இந்த பிரானாக்கள் எப்பவும் குரூப்பாவே இருந்துட்டு இருக்கு. இரையை பார்த்ததும் கூட்டமா போய் அட்டாக் பண்றதுதான் இவைகளோட வழக்கம். பசியோட இருக்கிற டைம்ல ஏதாவது இரைகள் மாட்டிச்சதுன்னா எலும்புகள் மட்டும்தான் கடைசியில மீதி இருக்கும். அந்த அளவுக்கு ஆபத்தானதுதான் இந்த பிரானாக்கள். எலக்ட்ரிக் ஈல் அமேசான் நதிகள்ல உள்ள இந்த மின்விலங்கு மீன்கள் சாதாரண விலங்கு மீன்களை போல கிடையாது. இதோட பெயரை போலவே இவைகளோட உடம்புல இருந்து மின்சாரத்தை இவைகளால வெளிவிட முடியும். இந்த மின்சாரத்தால மனிதர்களை கூட கொல்ல முடியும். 860 வோல்ட் மின்சாரம் இவைகளால வெளிவிட முடியும். அதனாலதான் இந்த மீன்கள் மின்சாரம் பயன்படுத்தி மற்ற உயிரிகளை கொல்லுற லிஸ்ட்ல முதல் இடத்துல இருந்துட்டு இருக்கு. அனகோண்டா பூமியில வாழ்றதுலே ரொம்ப பெரிய பாம்பு தான் அனகோண்டா. அனகோண்டாக்கள்ல ரொம்ப ஆபத்தானது எதுன்னா அது கிரீன் அனகோண்டா தான். இதோட தலைக்கு மேல் பாகத்துல கண்கள் இருக்கிறதா இவைகளோட பிளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அதனாலதான் முன்னாடி உள்ள எல்லா உயிரிகளையும் சீக்கிரமாவே இதுங்களால பார்க்க முடியும். இந்த அனகோண்டாக்களால நீர்லையும் நிலத்திலையும் சரிசமமா வாழ முடியும். தனக்கு முன்னால உள்ள எந்த உயிரியையும் விழுங்குறதுக்கு வெறும் நிமிடங்கள் மட்டுமே போதும். வேர்ல்டுல இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டதுலயே ரொம்ப பெரிய பாம்பு எதுன்னா அது டைட்டானோபோவா தான். அப்படின்னா இப்போ உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிற பெரிய பாம்பு எதுன்னா அது அனகோண்டா தான். இவைகள் எல்லாம் அமேசான்ல உள்ள சில ஆபத்தான விலங்குகள் மட்டும்தான். இன்னும் ஆராய்ச்சியாளர்களால கண்டுபிடிக்க முடியாத பல ஆபத்தான உயிரினங்கள் அமேசான்ல வாழ்ந்துட்டு தான் இருக்கு. அவைகளை எல்லாம் பத்தி அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்களுக்கு நம்ம தமிழ் ஃபெல்லோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஆச்சரியமான வீடியோல சந்திக்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ்.